வந்து சால்ட்ரிங்னா என்னென்னா சால்ட்ரிங் இஸ் டூ பீஸ் ஆஃப் மெட்டலை வந்து ஜாயின் பண்ணி அது வந்து டூ மீன்ஸ் த்ரீ மெட்டல் வந்து இட் இஸ் கால்டு ஒரு ஜாயின் பண்ணி ஒரு பை ஜாயினிங் ஆஃப் ரெண்டு மெட்டல் வந்து எடுத்து இன்னொரு மெட்டலில் மூணு மெட்டலாக ஜாயிண்ட் ஆகிற பேர் தான் வந்து சால்ட்ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. தீஸ் ஆர் த பிரேசிங் அப்படின்னா வந்து பிரேசிங்கில் அவன் ஐடியல் ரெக்குவயர்மெண்ட் ஆஃப் சால்ட்ரிங் அப்படின்னா வந்து இது வந்து இட் ஷுட் பி டெம்பரேச்சர் பிலோ அதுக்கப்புறம் வந்து மெல்டிங் டெம்பரேச்சர் பிலோ த சால்ட்ரிங் டெம்பரேச்சர் பிலோ த சால்ட்ரிங் இந்த பேரண்ட் மெட்டலை விட இதோட டெம்பரேச்சர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து சால்ட்ரிங் வந்து ஷுட் பி பிலோ த 450 டிகிரி செல்சியஸுக்கு கீழே இருக்கணும். டைப்ஸ் ஆஃப் சால்ட்ரிங் கேட்டாங்க. டைப்ஸ் ஆஃப் சால்ட்ரிங் வந்து சாஃப்ட் சால்ட்ரிங், ஹாட் சால்ட்ரிங் இருக்குது. சாஃப்ட் சால்ட்ரிங் வந்து அதுக்கப்புறம் வந்து லோ மெல்டிங் ரேஞ்ச் இஸ் 260 டிகிரி செல்சியஸாக இருக்கும். ஹாட் மெல்டிங் ரேஞ்ச் வந்து ஹை மெல்டிங் ரேஞ்ச் இஸ் அபோவ் கிரேட்டர் ஹாட்னஸ் அண்ட் greater strength and greater hardness. The pre-soldering and post-soldering. Pre-soldering is soldering is opposite to the metal ceramic alloy. This is prior to the ceramic is firing to the prior to the ceramic is a post ceramic. These are the basic of the ceramic is firing is observed to the properties of the two soldier. It would be different. The solder used to pre-soldering. It is used to require the permit of ceramic bonding also as well as withstand the high precision and firing temperature. இப்போது அதுக்கப்புறம் இந்த சால்ட்ரிங்கோட அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் சால்ட்ரிங் வந்து சால்ட்ரிங் வந்து எதுக்குள்ள யூஸ் பண்ணுறாங்கன்னா ஆர்த்தோடான்டிக்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து பீடோடான்டிக்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஸ்பேஸருக்காண்டி யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபிக்ஸிங் ஆஃப் த ப்ராஸ்தோடான்டிக்ஸில் வந்து எஃபிடிக்கு யூஸ் பண்ணுறாங்க. க்ரௌன் அண்ட் பிரிட்ஜஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் க்ரௌன் பாயிண்டடுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரிமூவல் ஆஃப் த பார்ஷியல் டென்ஷன் சால்ட்ரிங் அந்த கிளாஸ்க்கு. காம்போசிஷன் ஆஃப் த கிளாஸ்க்கு வந்து எப்படின்னா காம்போசிஷனுக்கு வந்து கோல்டு சால்ட்ரிங் சில்வர் சால்ட்ரிங் அந்த மாதிரி நிறையா சால்ட்ரிங் இருக்குது. கோல்டு சால்ட்ரிங்கில் வந்து 45% கோல்டு இருக்கும், 8% சில்வர் இருக்கும், காப்பர் 7% இருக்கும், டின் வந்து 2% ஜிங்க் 2 அந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சில்வர் காம்போசிஷன் வந்து ஃபஸ்ட்டு சில்வராக இருக்கும். இந்த சில்வர் வந்து கேரட் நம்பர் வச்சு இருக்கும், கொஞ்சம் மாறி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சால்ட்ரிங் வந்து டென்டல் பிரேசிங். அதுக்கப்புறம் டென்டல் பிரேசிங் மெட்டலில் வந்து கோல்டு சால்ட்ரிங் அண்ட் சில்வர் சால்ட்ரிங்னு வந்து ரெண்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சில்வர் சால்ட்ரிங்கில் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சென்ட்ரல் பிரேசிங் ஆஃப் டெம்பரேச்சர் இஸ் கோல்டு சால்ட்ரிங் இஸ் 690 to 870 டிகிரி செல்சியஸ். இது வந்து 620 to 700 டிகிரி செல்சியஸில் இருக்குது. இதோட ஃப்ளோ இஸ் அ பேரண்ட் டு த சால்ட்ரிங் இஸ் ஈஸி டு ப்ரொடியூசஸ் இந்த குட் பாண்டாக இருக்குது. இதோட ஃபேக்டர்ஸ் ஆஃப் ஃபாலோவிங் அதுக்கப்புறம் ஃபேக்டர்ஸ் அஃபெக்டிங் த ஃப்ளோ. அதுக்கப்புறம் என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் வந்து ஃப்ளோவை வந்து அஃபெக்ட் பண்ணுதுன்னா த மெல்டிங் ரேஞ்சு சால்ட்ரிங் with the short metal range have been the better flow of composition of the metal. A gold silver bracing alloy, it have been better flow than the nickel based alloy. The oxide is present at the oxide layer. The parent metal is reduces to the flow. Factors affecting the flow. என்னென்ன ஃபேக்டர்லாம் வந்து ஃப்ளோவை அஃபெக்ட் பண்ணுதுன்னா மெல்டிங் ரேஞ்ச் வந்து அஃபெக்ட் பண்ணுது, காம்போசிஷன் செல்லை அஃபெக்ட் பண்ணுது, ஆக்சைட்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ணுது, சர்ஃபேஸ் டென்ஷன் ஆஃப் த சால்ட்ரை வந்து அஃபெக்ட் பண்ணுது. இந்த கலர் வந்து கோல்டு இஸ், அதுக்கப்புறம் டீப் எல்லோ அண்டு அதுக்கப்புறம் வந்து லைட் எல்லோ அண்ட் டு த ஒயிட்டாக இருக்கும். தீஸ் ஆர் த டென்டல் அதுக்கப்புறம் வந்து சால்டர் இஸ்
is able to produce inconspicuous ஜாயிண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் டார்னிஷ் அண்ட் கொரோஷன் ரெசிஸ்டன்ஸ் வந்து கோல்டு இஸ், அதுக்கப்புறம் வந்து ரெசிஸ்டன்ஸ் இஸ் இன்க்ரீஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து லோ ஃபிட்னஸ் கோல்டு அலாய் இஸ் கிளினிக்கல் வித்தவுட் எனி சீரியஸ் டெண்டன்சிட்டி டு த டிஸ்கலர். சில்வர், அதுக்கப்புறம் வந்து சில்வர் சால்ட்ரிங் ஹேவ் பீன் ரெடியூசஸ் டு தி டார்னிஷ் ரெசிஸ்டன்ட். மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸில் வந்து குட் சால்ட்ரிங் ஹேவ் பின் அடிக்வேட் ஸ்ட்ரென்த்து. நல்ல சால்ட்ரிங் வந்து ஒரு அடிக்வேட் ஸ்ட்ரென்த், கோல்டு சால்ட்ரிங் வந்து அடிக்வேட் ஸ்ட்ரென்த் வந்து மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸில் வந்து இது சொல்கிறாங்க. அடிக்வேட் ஸ்ட்ரென்த் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து டார்னிஷ் அண்ட் கொரேஷனும் குட்டாக தான் இருக்கும். கலர் வந்து எல்லோ கலரில் இருக்கும். டென்சைல் அதுக்கப்புறம் வந்து பிரேசஸில் வந்து டென்சைல் ஸ்ட்ரென்த் வந்து அதுக்கப்புறம் எம்பிஏல வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கப்புறம் மைக்ரோ ஸ்ட்ரக்சர்ஸ் ஆஃப் த சால்ட்ரிங்கில் வந்து அதுக்கப்புறம் இஸ் த மைக்ரோஸ்கோபிக் எக்ஸாமினேஷன் இந்த ஐடியல் வெல் ஃபார்ம் சால்ட்ரிங் joint show have a solder alloy does not combine excessively with a part of soldering. There is a well defined boundaries வந்து இருக்குது மைக்ரோ ஸ்ட்ரக்சரில். அதுக்கப்புறம் வந்து அதான் வந்து சால்ட்ரிங் சொல்கிறாங்க.